டக்குனு ஒரு சிக்கன் தொக்கு பண்ணணும். வறுத்தெல்லாம் அரைக்க டைம் இல்லன்னா, இந்த ரெசிபிய சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு குக்கர் தான் வேலைய முடிச்சிடலாம். இந்த சிக்கன் தொக்க சுட சுட சாதத்துல போட்டு நல்லா சூடா பெசஞ்சு சாப்பிட்டு பாருங்க. செம்மையா இருக்கும். எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரஷர் குக்கர்ல எண்ணெய், பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடுங்க. இப்ப மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 2 நிமிஷம் தொக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும், இப்ப நான் 1/2 கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. சிக்கன அந்த மசாலாலயே 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. 1/4 கப் தண்ணி சேர்த்து 2டே 2 விசில் பிரஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாத்தீங்கன்னா, நம்ம சிக்கன் சூப்பரா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி கிரேவியா வேணும்னா நீங்க அப்படியே சர்வ் பண்ணலாம். இல்லன்னா 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா நல்லா சுண்டி வந்துரும். பெப்பர் தூளும், கொத்தமல்லியும் சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்க. அல்டிமேட்டா இருக்கும். என்ஜாய் பண்ணுங்க.